அடடா, இரவில் உங்களை மறந்து தூங்க வைக்கும் ஒரு இதமான கதையை நான் சொல்லப் போகிறேன். கண்கள் மெதுவாக மூடிக்கொள்ளட்டும். இந்த உலகில் எங்கோ ஒரு மூலையில் சலசலப்பு எதுவுமே இல்லாத ஒரு இடம் இருக்கிறது. ஆம், ஒரு அடர்ந்த காட்டுக்குள் பச்சை பசேலென்ற புல்வெளிகளுக்கு நடுவில் ஒரு மௌனமான ரொம்பவே அழகான குளம் இருந்தது. அந்த குளம் நாம வழக்கமா கேட்கிற ஆறுகளோட ஓசம் மாதிரி இல்லேனா குளங்கள்ல மீன்கள் துள்ளுற சத்தம் மாதிரி எதுவுமே இல்லாத, எப்பவுமே ஒரு ஆழ்ந்த அமைதியில மூழ்கி இருக்கும். அந்த குளத்துல இருக்கிற தண்ணி வானத்தோட ஆழமான நீல நிறத்தை அப்படியே பிரதிபலிக்கும். ராத்திரி நேரத்துல நிலா வெளிச்சத்துல அந்த தண்ணி படும்போது சின்ன சின்ன வெள்ளி துகள்கள் மாதிரி மின்னும் ஜொலிக்கும். பார்க்கறதுக்கே ஒரு மாயாஜாலமா இருக்கும். அந்த குளத்தோட கரையில பல 100 வருஷமா நின்னுக்கிட்டு இருக்கிற ஒரு ரொம்பவே பெரிய கம்பீரமான ஆலமரம் இருந்தது. அதோட வேர்கள் பூமியோட ஆழத்துல இறங்கி மண்ணை ரொம்ப உறுதியா பிடிச்சிருக்கும். அதோட கிளைகள் பாசமா விரிச்சு வச்சிருக்கிற கைகளை போல குளத்தோட ஒரு பெரிய பகுதியையும் பக்கத்துல இருக்கிற புல்வெளியையும் இதமான நிழலால மூடியிருக்கும். ராத்திரியாகி உலகத்தோட எல்லா சத்தங்களும் அடங்குனதும் காதுல கிசுகிசுக்கிற மாதிரி ஒரு மெல்லிய காத்து அந்த மரத்தோட அடர்ந்த இலைகளுக்குள்ள நுழைஞ்சு போகும். அப்படி போகும்போது ஒரு ரொம்பவே இதமான சலசலப்பு எழும்பும். அது ஒரு அமைதியான தாலாட்டு பாடல் மாதிரி இருக்கும். தூரத்துல கேட்கிற ஒரு ரகசியமான மென்மையான சங்கீதம் மாதிரி இருக்கும். அந்த சத்தம் கேட்டாலே ஒரு தனி நிம்மதி வரும். அந்த பெரிய ஆலமரத்தோட ஒரு பொந்துக்குள்ள ஒரு சின்னஞ்சிறிய ஆந்தை குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. அம்மா ஆந்தை, அப்பா ஆந்தை, அப்புறம் அவங்களோட ஒரே குட்டி சிட்டு. பகல் முழுக்க மரத்தோட குளிர்ச்சியான நிழல்ல அமைதியா ஓய்வெடுக்கும். ராத்திரி வந்ததும் சிட்டுவோட பெரிய வட்டமான கண்கள் அகலமா திறந்துக்கும். சிட்டுக்கு ராத்திரினா ரொம்பவே பிடிக்கும். வானத்துல ஒரு முத்து மாலைய மாதிரி மின்னுகிற நட்சத்திரங்களையும் குளத்துல அதோட பிரகாசமான பிம்பங்கள் ஆடி அசைஞ்சு பிரதிபலிக்கிற காட்சியையும் பார்த்து அது மணிக்கணக்கா வியந்துகிட்டே இருக்கும். குளத்தோட அமைதி, நட்சத்திரங்களோட அந்த ஜொலிப்பு, ஆலமரத்தோட குளிர்ச்சியான நிழல், இதெல்லாம் சிட்டுவோட மனசுல நிறைஞ்சு அதுக்கு ஒரு நிம்மதியான உணர்வை கொடுத்தது. அப்படியே ஒரு நாள் ராத்திரி நிலா முழுவட்டமா பிரகாசமான தங்க நிறத்துல வானத்தோட நடுவுல ஒரு ஓவியம் மாதிரி மிதந்துச்சு. அதோட வெளிச்சம் இந்த உலகத்து மேல ஒரு மாயாஜால போர்வைய மாதிரி மெல்லமா படர்ந்துச்சு. குளத்தோட தண்ணி அந்த நிலா வெளிச்சத்துல ஒரு பளபளப்பான கண்ணாடிய போல இல்லைனா ஒரு தங்கத்தட்டை போல ஜொலிச்சது. சிட்டு தன்னோட மென்மையான சிறகுகளை அசைச்சு அம்மாவோட பக்கத்துல வந்து உட்கார்ந்துச்சு. அம்மா, இந்த குளம் ஏன் எப்பவுமே இவ்ளோ அமைதியா இருக்கு? மத்த குளங்கள் எல்லாம் சத்தம் போடுமே, மீன்கள் துள்ளி விளையாடும், ஏன் இது மட்டும் இப்படி ஆழ்ந்த அமைதியில இருக்கு? அப்படின்னு தன்னோட சின்ன மெல்லிய குரல்ல கேட்டுச்சு. அம்மா ஆந்தை தன்னோட குட்டியோட தலைய ரொம்ப அன்பா தடவி கொடுத்தது. அதோட பெரிய மஞ்சள் நிற கண்கள் நிலா வெளிச்சத்துல பாசத்தோட மின்னுச்சு. குட்டி சிட்டு, இந்த குளம் ஒரு மௌனமான இசைய வாசிச்சுக்கிட்டு இருக்கு. நாம கேட்கிற சாதாரணமான சத்தமான சத்தங்கள் இல்ல இது. வானத்துல மிதக்கிற கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், பிரகாசமான நிலா, இலைகளுக்குள்ள போற மெல்லிய காத்து, ஏன் இந்த குளத்தை சுத்தி இருக்கிற மரங்கள், புற்கள் கூட எல்லாமே ஒன்னு சேர்ந்து ஒரு ரொம்பவே அமைதியான இதமான தாலாட்டை பாடுது. அத நீ உன் மனசால கேட்கணும், உன் ஆழ்ந்த உணர்வுகளால உணர வேணும். கண்ணால பார்த்து காதால கேட்டு மட்டும் இத புரிஞ்சுக்க முடியாது. உன் மனசுல இருக்கிற அமைதியால தான் இத நீ புரிஞ்சுக்க முடியும். சிட்டுவுக்கு ஒன்றும் புரியல. இதைன்னா குரல் கேட்கணும், கருவிகளோட சத்தம் கேட்கணும்னு அது நினைச்சிருந்தது. ஆனா அம்மா சொல்றது ரொம்பவே வேற மாதிரி இருந்தது. அதுக்கு மேல எதுவும் பேசாம ரொம்ப அமைதியா குளத்தோட ஆழமான அழக பார்த்துக்கிட்டே இருந்தது. மெல்லமா குளிர்ச்சியான ராத்திரி காத்து வீச ஆலமரத்தோட அடர்ந்த இலைகள் சஸ் அப்படின்னு ஒரு மெல்லிய சலசலப்புடன் ஒரு ரகசிய கதையை சொல்றது மாதிரி அசைஞ்சது. குளத்துல நிலாவோட வெள்ளி பிம்பம் மெல்லமா அசைஞ்சு அதோட வடிவம் மாறி அப்புறம் மறுபடியும் ஒரே இடத்துல நின்னுச்சு. தூரத்துல இருளோட நடுவுல ஒரே ஒரு மின்மினி பூச்சி அசைஞ்சு ஒரு மினுமினுப்பான பச்சை புள்ளிய போல ஒளிய உமிழ்ஞ்சு மறைஞ்சது.
சிட்டு தன்னோட அம்மாவோட வார்த்தைகளை மனசுல அசைப்போட்டுக்கிட்டே தன்னோட பெரிய வட்டமான கண்களை மெல்லமா மூடிச்சு. அதோட மூடிய இமைகளுக்குள்ள நிலாவோட மங்கலான ஒளி நுழைஞ்சு ஒரு மெல்லிய நீல நிற போர்வை மாதிரி படர்ந்தது. மெல்லிய காத்தோட சத்தம், இலைகளோட அந்த ஆழமான இதமான அசைவு, மின்மினி பூச்சியோட மென்மையான ஒளி, இதெல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு மென்மையான அலாதியான உணர்வை தந்துச்சு. அதோட இதயம் காத்தோட அசைவுகளை போல, இலைகளோட சலசலப்பை போல மெதுவா தாளத்தோட துடிச்சது. உலகமே ஒரு பெரிய அன்பான தாய போல ஒரு தாலாட்டு பாடலா மாறி சிட்டுவை தாளாட்டுற மாதிரி அது உணர்ந்துச்சு. மெதுவா சிட்டுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சது. அதோட சின்ன உடல் அம்மாவோட அரவணைப்புல, ஆலமரத்தோட நிழல்ல, இயற்கையோட அந்த தாலாட்டுல ஒரு பஞ்சு மெத்தையில படுத்தது போல ரொம்ப லேசாச்சு. அது ஒரு ரொம்பவே இதமான மௌனமான இசை, இயற்கையோட ஒரு பெரிய தாலாட்டு. சிட்டு மெதுவாவும் ரொம்ப ஆழமாவும் தூக்கத்துல ஆழ்ந்தது. அதோட கனவுல நிலா வெளிச்சத்துல ஜொலிக்கிற அந்த அமைதியான குளம், அதுக்கு பக்கத்துல கம்பீரமா நிக்கிற பெரிய ஆலமரம், இலைகளோட மெல்லிய சலசலப்பு, அப்புறம் வானத்துல மின்னுற எண்ணற்ற நட்சத்திரங்களோட பிம்பங்கள், எல்லாமே ஒரு அழகிய கனவா விரிஞ்சது. ஒரு ஆழ்ந்த ரொம்பவே அமைதியான தூக்கத்தோட இதமான அரவணைப்புல சிட்டு ஆழ்ந்து இனிமையான கனவுகள்ல மிதந்துச்சு. இந்த கதை உங்களை மெல்லமாக தாலாட்டி ஆழ்ந்த உறக்கத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று நம்புகிறேன். இனிய இரவு பொழுதாக அமையட்டும்.